ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொள்ளு முளைக்கட்டின குழம்பு செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் கொள்ளு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது தண்ணி வடிச்சிட்டு ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 3ஆவது நாள் அதை ஓப்பன் பண்ணலாம். எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ குக்கரில் தண்ணி 1 லிட்டர் தண்ணி ஊற்றி அதை வேக போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சு 2 விசில் வரட்டும். மசாலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், உளுந்தப்பருப்பு அரை ஸ்பூனு, வரமிளகா 6, சின்ன வெங்காயம் கொஞ்சம், அரிசி அரை ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, தேங்காய் கொஞ்சம், மல்லி 4 ஸ்பூனு, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் வறுத்துக்கலாம். ஒரு வடை சட்டி வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி, கடலைப்பருப்பு, உளுந்து, வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், சீரகம் எல்லாம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொள்ளு வெந்துருச்சு. இப்போ பொரியலுக்கு எடுத்து வச்சிடலாம். அதில் கொஞ்சம் கொள்ளு இருக்கட்டும். பொரியலுக்கு வேணுங்கிற அளவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி, ஒரு 4 கத்திரிக்காய், தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் வேகட்டும். விசில் வைக்க வேண்டியதில் சும்மா மூடி போட்டு மூடி வச்சா போதும். மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் குறைன்னு அரைச்சிக்கலாம். கொள்ளு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், காய் வெந்துருச்சு. அதில் ஊற்றிடலாம். மசாலா ஊற்றி இந்த அளவுக்கு கலக்கி வைக்கணும். கொஞ்சம் தண்ணி மாதிரியே இருக்கட்டும். வெந்தானா கெட்டியாயிரும். பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். காரத்துக்கு வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொள்ளு எடுத்து வச்சதை போட்டுக்கலாம். முளைக்கட்டின கொள்ளு, கொள்ளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் வதக்கி தேங்காய் போட்டுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றி ஒரு கொதி வரட்டும். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளித்து கொட்டிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தான்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.